ஹலோ வணக்கம். நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து கோர்ன்வாலில். இங்கே இருக்கிற ஒரு பேர்ட்டை பற்றினது தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் வீடியோக்களுக்கு. பார்க்கத்தான் இப்படி சாந்தமாக இருக்குது, ஆனால் ரொம்ப பொல்லாத பறவை. ஒன்றுமே பண்ணாத மாதிரி முகத்தை வச்சுக்கொண்டு இருக்குது. பண்ணுறதெல்லாம் பெரிய அட்டகாசம். பாருங்கள் இது பண்ணுற கூத்துக்களை. ஒரு டேஞ்சரான ஆளு வந்து சாப்பாடை பறிச்சு களை விட்டுக்குது. இதுக்குண்டு ஒரு பெரிய போட்டே போட்டிருக்காங்க, டேஞ்சருண்டு. சாப்பிடுக வந்து இந்த பறவை தான் இந்த சாப்பாடை பறிச்சிட்டு போனது. ஸோ அது இந்த மெமரபுளாக ஒரு சின்ன ஒரு இந்த பறவை வந்து நார்மல் பறவைகளை மாதிரி இல்லாமல் இது நார்மலாக இருக்கிற தண்ணியையும் கடலில் இருக்க உப்பு தண்ணியையும் குடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா AK Travel Vlogs வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.